முன்னாள் கோட்டை காவலன் சார் மலர் கோடி என்ற பெயரோட சிறப்போட வளர்ந்து வருகிறேன் சென்று அதை சந்திக்க வேண்டும். தந்தை இறந்து விட்டார். அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் நம் இருவரை வளர்த்து வருவது யார்? நம்ம தாய்னா அம்மா விட்டு விட்டு வந்து சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கிறோம். அம்மாவா எப்போது பார்த்தாலும் அப்பா சமாதியாண்ட போய் அழுதுகிட்டே இருக்காங்க. இனி அம்மா அழவே கூடாதம்மா. அவங்களுக்கு ஆறுதலாக நாம் இருவரும் இருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாதம்மா, அம்மா இடத்தில் ஒரு வார்த்தை எடுத்து சொல்லி உனக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று இந்த அண்ணனுக்கு ஆசை. அம்மா ஆமாம்மா. என்ன வயசாகுது எனக்கு? இவ்வளவு சிறிய திருமணம் வேணும். காலகாலத்துல பெண்களுக்கு திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் எல்லா அண்ணனுக்கு ஆசை இருக்குமா. உங்களுடைய திருமணத்தை செய்து பார்க்க வேண்டும் என்று மனக்கோட்டையே கட்டிவிட்டு அண்ணா அண்ணா நம்ம கஷ்டம் எப்படி இருக்குது? இவ்வளவு சிறிய திருமணமா? ஆமாம்மா, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி காலகாலத்தை பெண்களுக்கு திருமணம் அம்மாவே கஷ்டப்பட்டு இருக்கிறாங்களா? எப்படி எல்லாம் செய்து பார்க்க வேண்டும் தெரியுமா? சொல்லை கல்யாணம் பண்ணிக்கமா அக்கம் பக்கம் சோதனை
இருந்தாலும் நமக்காக அம்மா எதிர்பார்த்து கொண்டு புறப்பாடு காட்டிக்குள்ளே காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ளே அதை அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு போனதச மறந்துடுச்சு காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ளே அதை அடைச்சி வச்சு கூட்டம் போடு அகராசம் பேச்சு மலையேறி போச்சு ஆனாலும் என் நெஞ்சோ அலைப்பாயுதே காட்டிக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அதை அடைச்சி வச்சே காட்டிக்குள்ளே காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ளே அது அடைச்சி வச்சு பொழுதிருக்க பறந்துடுச்சு போறதச மறந்துடுச்சு. வணக்கம். நானும் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுக்கு மனைவியாக ராஜேஸ்வரி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கோ 2 குழந்தைங்க இருக்காங்க. என்னுடைய மகன் பேரோ கதிரவன், மகள் பேரோ மலர்கொடி. என் குழந்தைங்க சின்ன வயசுல இருக்கும்போது என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்து விட்டார். எப்படியோ கஷ்டப்பட்டு என் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கிட்டேன். அனைதினமும் என்னுடைய கணவர் சமாதிக்கு சென்று தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்பொழுது என்னுடைய கணவர் சமாதிக்கு செல்கிறேன். காணாத கண் தூங்குமா கை சேர நாளாகுமா